viewers, welcome to Tamil 360 TV. குழந்தைகளின் இருமல் பிரச்சனைக்கு இருமல் மருந்து கொடுக்க கூடாது. ஏன் இருமல் மருந்து கொடுக்க கூடாது? அப்படி கொடுத்தா என்ன பக்க விளைவு வரும்? அந்த இருமல் மருந்துக்கு பதிலா என்ன கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்க போறோம். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு இருமல் வந்துச்சுன்னா உடனடியா அதை நிறுத்த டாக்டர் கிட்ட போய் அவர் பிரிஸ்கிரிப்ஷன்ல மருந்தே எழுதலைனாலும் நாமளே ஒரு இருமல் மருந்தை சொல்லி அதை கேட்டு வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கறோம். இதனால குழந்தைங்களுக்கு இருமல் நின்னுடும். நமக்கும் குழந்தைங்க நல்லா தூங்குறாங்கன்னு நிம்மதியா இருப்போம். ஆனா அதுக்கப்புறம் தான் குழந்தைங்க மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு குழந்தைங்க நல மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. குழந்தைங்க இரும்பும் போது ஏற்படுற கஷ்டத்தை விட இருமல் மருந்துனால குழந்தைங்களுக்கு ஏற்படுற பாதிப்புகள் அதிகம். அப்படி என்னதான் இருக்கு இந்த இருமல் மருந்துல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆக்சுவலா இந்த காஃப் சிரப்ல ஹிஸ்டமைன் செடேட்டிவ்ஸ் இருக்கு. இது குழந்தைங்க உடம்புல என்ன பண்ணுதுன்னா இதய துடிப்பை அதிகமாக்கி மூச்சு விடுறத சிரமப்படுத்துது. இந்த இருமல் வரதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு. வீசிங், சளி தொற்று, அலர்ஜி, நுரையீரல்ல சளி தேங்கி இருக்கிறது, இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால இருமல் வந்துட்டே இருக்கும். பெரும்பாலான இருமல்கள் சளினாலையும் வைரஸ் தொற்றுகள்னாலையும் தான் உருவாகுது. இந்த இருமலுக்கு தர நிறைய மருந்துகள்ல ஆபத்து விளைவிக்க கூடிய பொருளும் கலந்தே தான் வருது. இருமல் மருந்துல இருக்கிற ஆன்டிசிஸ்டமைன் சளிய நுரையீரல்லையே சுருக்கிரும். அதனால சளி உடம்ப விட்டு வெளியே வர வாய்ப்பே இல்ல. இதனால சுவாச பிரச்சனையை உருவாக்கும். சோர்வா இருப்பாங்க, அதிகமா தூக்கம் வரும். சால்புட்டாமோல், லெவோசால்புட்டாமோல் இந்த ரெண்டு கெமிக்கலும் இதய துடிப்பை அதிகப்படுத்தும். நிமோனியா, மூச்சு பிரச்சனை இருக்கிற குழந்தைங்களுக்கு இருமல் மருந்து கொடுத்தோம்னா இருமல் தொந்தரவு மேலும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. சோ இதெல்லாம் தான் இருமல் மருந்து கொடுக்கறதுனால ஏற்படுற பக்க விளைவுகள். இதுக்கு நேச்சுரலான ஹோம் ரெமெடி என்னன்னு யோசிச்சோம்னா, டிப் 1, பால்ல இஞ்சியும் தேனும் கலந்து கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு 2 டைம் கொடுத்தா போதும். டிப் 2, கற்பூரவள்ளி இலையையும் துளசி இலையையும் கலந்து கஷாயம் செஞ்சு காலையிலையும் சாயந்தரமும் குடிக்க கொடுக்கலாம். டிப் 3, துளசிய வெந்நீர்ல போட்டு ஆவி பிடிக்கலாம். உடனடியா ரிலீஃப் கிடைக்கும். டிப் 4, ஒரிஜினல் தேன் கொடுத்தா இருமல் குறையும். டிப் 5, பால்ல மஞ்சள் தூள் போட்டு குடிக்க கொடுக்கலாம். டிப் 6, பால்ல மிளகுத்தூள் சேர்த்து கொடுக்கலாம். டிப் 7, தேங்காய் எண்ணெயில ஒரு பல் பூண்டு, மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் போட்டு வெதுவெதுன்னு சூடானதுக்கு அப்புறம் கற்பூரத்தை பொடிச்சு போடணும். லைட்டா வெதுவெதுன்னு சூடா இருக்கிறப்பவே நெஞ்சில தேய்க்கணும். டிப் 8, வெத்தலையில லைட்டா எண்ணெயை தடவி அதை வெதுவெதுன்னு சூடாக்கி நெஞ்சில ஒட்டி விட்டோம்னா சளி கரைய ஆரம்பிக்கும். டிப் 9, யூக்கலிப்டஸ் ஆயில லைட்டா நெஞ்சில தடவி விட்டோம்னா உடனடியா ரிலீஃப் கிடைக்கும். டிப் 10, தூதுவளை ரசம், மிளகு ரசம் இந்த மாதிரி ரசம் சாப்பிட்டா கூட இருமல் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா இனிமேல் குழந்தைங்களுக்கு இருமல் சளி மருந்துகளை கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலா நான் சொன்ன நேச்சுரல் ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா குழந்தைங்களுக்கு சளியும் குறைய ஆரம்பிக்கும். அதோட குழந்தைங்களும் எந்த பக்க விளைவுகளும் இல்லாம ஆரோக்கியமா வளருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க விரும்புற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. தமிழ் 360 டிவி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.